ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏஎம்டி கார் இப்போ பார்த்தீங்கன்னா ரெனால்ட் கியூட்டுங்க வண்டி ஜெனரல் சர்வீஸ் வந்திருக்கு. ஸோ இது மாதிரி டயர்லாம் மாற்ற போயிருக்காங்களா, இந்த நாய்ஸ் வந்து யாரும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு கஸ்டமர் சொன்னாரு. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, இந்த வீல் வந்து இப்படி சுத்துறோம், இதுல எந்த நாய்ஸும் இல்லை பாருங்க. ஸோ இதுல வீல் பேரிங் நல்லா இருக்கு. அப்படியே இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், லெஃப்ட் சைட் பேக் வீல் பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, இப்போ இந்த வீல் நம்ம சுத்த போறோம். இப்படி மாமில் கிரைண்டர் ஒரு மாதிரி ஓடுது பாத்தீங்களா. இந்த வீலே வந்து ஷேக் ஆகுது. நம்ம ஒன்றும் வீல் போர்ட்லாம் லூஸ் பண்ணலங்க, வீல் போர்ட்லாம் ஃபுல்லா அதே டைட்ல தான் இருக்கு. இங்க கிட்ட வாங்க, நல்லா இங்க பாருங்க, இந்த ட்ரம்மே ஷேக் ஆகுது பாருங்க, வீல் ட்ரம். ஓகேங்களா. இப்போ இந்த பேரிங் வந்து ரொம்பவே அன்கண்டிஷன். நம்ம எதுக்காக இந்த மாதிரிலாம் ஓட்டணும், ஏன்னா ஏதாவது ஒரு வீல் கழட்டி போகும்போது நம்ம எங்கேயுமே ஸ்பேட்ஸ் கிடைக்காது டக்குன்னு அர்ஜென்ட்டுக்கு. ஸோ இப்போ நம்ம கேம் நம்ம இதை அட்டன் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண போறோம். நன்றி.